அனைவருக்கும் காலை வணக்கம். நான் அசோக் ராஜ். இந்த வீடியோவில் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வீடியோவில் வெறும் கொஷின் மட்டும் நான் ஒரு சில இதை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ லக்லி பார்த்தீங்கன்னா யாரும் ஒருத்தவங்க கூட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணல. எனவே அதுக்கான ஆன்சர் ஃபுல்லாக இந்த வீடியோவில் இருக்குது. அதாவது ஒரு ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் ஒரு பிஎம்எஸ் இன்ஜினியராகவோ இல்லைனா ஒரு பிஎம்எஸ் எக்ஸிக்யூட்டிவாவோ போறீங்க அப்படின்னா அந்த கொஷின்லாம் கேட்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். அது பிஎம்எஸ் இன்ஜினியருக்கு மட்டும் இல்லை, ஒரு HVAC டெக்னீஷியன் இல்லை ஒரு HVAC இன்ஜினியர் இருக்கீங்க, நீங்கள் லீட் பண்ணுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்கள் ஃபெசிலிட்டியில் என்ன டைப் ஆஃப் சென்சார் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, அது என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சுக்கல அப்படின்னா மேபி இது ஒரு சின்ன ஒரு ஹிண்ட்டாக இருக்கும். இது ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் தான் நான் கொடுக்க போகிறேன். சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக சேரும். ஓகே, ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா PT100. ஸோ PT100 அப்படின்னா என்ன அப்படின்னா, இது ஒன் டைப் ஆஃப் சென்சார். ஓகே, ஒன் டைப் ஆஃப் சென்சார். PT அப்படின்னா பிளாட்டினம் ரெசிஸ்டன்ஸ் தெர்மோமீட்டர் அப்படின்றது தான் PT, பிளாட்டினம் தெர்மோமீட்டர்னு வாங்க. ஸோ அதுதான் PTன்னு சொல்லியிருக்காங்க. பிளாட்டினம் ரெசிஸ்டன்ஸ் தெர்மோமீட்டர் 100, அதுதான் அதோட இது ஒரு டெம்பரேச்சர் சென்சார். நீங்கள் ஓடிசி உள்ள இல்லைனா பார்த்தீங்கன்னா ஒரு பாய்லரு, ஒரு கம்ப்ரஸரு, அப்படி இல்லைனா வேற ஏதாவது ப்ராசஸ், எந்த ப்ராசஸ் இருந்தாலும் சென்சார் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. சென்சாரில் நிறைய டைப்ஸ் இருக்குது. அதில் எந்த டைப் யூஸ் பண்ணாலும் ஒரு 3 விதமான மெட்டீரியல் தான் கலந்து வரும். அதாவது பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் வரும், அப்படி இல்லைனா காப்பர் வரும், அப்படி இல்லை நிக்கல் வரும். ஆனால் ஜென்ரலாக ரொம்ப அக்யூரேசிக்காக நிறைய யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிளாட்டினம் தான் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. ஸோ பிளாட்டினம் ரெசிஸ்டன்ஸ் தெர்மோமீட்டர் 100, அதுதான் இது. இந்த 100 என்ன? ஸோ ஓகே, PTனா பிளாட்டினம் ரெசிஸ்டன்ஸ், Tனா தெர்மோமீட்டர்ன்றீங்க. ஸோ வாட் இஸ் 100? ஸோ 100 அப்படின்னா இஸ் எ ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ. ஸோ ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ அட் 0 டிகிரி செல்சியஸ். ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ அட் 0 டிகிரி செல்சியஸ் தான் இது. அதாவது என்னன்னா 0 டிகிரி செல்சியஸ்ல அந்த ரெசிஸ்டரோட வேல்யூ பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 இருக்கும். அதுதான் பாத்தீங்கன்னா PT100. கிளியரா? ஸோ PT100 என்ன அப்படின்னா, இது ஒன் டைப் ஆஃப் சென்சார். அது பாத்தீங்கன்னா பிளாட்டினம் ரெசிஸ்டன்ஸ் தெர்மோமீட்டர். அதோட வேல்யூ 100 அப்படின்றது பாத்தீங்கன்னா அட் 0 டிகிரி செல்சியஸ்ல ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ 100 ஓம். ஓகே, 100 ஓம். ஸோ கிளியர்? ஃபர்ஸ்ட் திங் கிளியர். ஸோ அடுத்தது RTD. RTD என்ன? ரெசிஸ்டன்ஸ் டெம்பரேச்சர் டிடெக்டர். RTDனா ரெசிஸ்டன்ஸ் டெம்பரேச்சர் டிடெக்டர். அதாவது என்னன்னா, இந்த PT100ல ரெசிஸ்டன்ஸ் டெம்பரேச்சர் டிடெக்டருக்குள்ள வர்றது தான் இந்த PT100 எல்லாமே. ரெசிஸ்டன்ஸ் டெம்பரேச்சர் டிடெக்டர் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா, அது டெம்பரேச்சர் ரைஸ் ஆக அதோட ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகலாம், அப்படி இல்லை டிக்ரீஸ் ஆகலாம். அது எதை பொறுத்து இருக்கு அப்படின்னா, அதோட டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட்டை பொறுத்து இருக்கு. மெட்டீரியலோட டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட்டை பொறுத்து இருக்கு. கிளியரா? ஸோ RTD அப்படின்றது பாத்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் டெம்பரேச்சர் டிடெக்டர். அது பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர் ரைஸ் ஆக ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகலாம், அப்படி இல்லைன்னா டிக்ரீஸ் ஆகலாம் வித் ரெஸ்பெக்ட் டு த மெட்டீரியல் ஆஃப் த சென்சார். ஓகே, ஸோ அடுத்து இது கிளியர். இந்த எல்லாமே கொஸ்டினாக நான் கேட்டிருப்பேன், RTD என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பேன். அடுத்தது NTC. ஸோ NTC அப்படின்னா நெகட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட் தான் நம்ம NTC அப்படின்னு சொல்கிறோம். அந்த NTC அப்படின்றது பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நிறைய மெட்டீரியல் இருக்கு. ஸோ எக்ஸாம்பிளுக்கு மைக்கா எடுத்துக்கோங்க. இந்த நெகட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட் டெம்பரேச்சர் ரைஸ் ஆக அதோட ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ கம்மியாகும். அப்படி ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ கம்மியாச்சு அப்படின்னா நெகட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட். ஸோ அடுத்து PTC, பாசிட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட். பாசிட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட்க்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் அண்ட் அலாய். இதுல பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ரைஸ் ஆக அதோடைய ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ ரைஸ் ஆகும். அப்படி ரைஸ் ஆகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட். ஸோ கிளியரா 4 டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று RTD ரெசிஸ்டன்ஸ் டெம்பரேச்சர் டிடெக்டர், அண்ட் PTC பாசிட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட், அண்ட் NTC நெகட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட், அண்ட் PT100 பிளாட்டினம் ரெசிஸ்டன்ஸ் தெர்மோமீட்டர் 100. ஓகே, ஸோ இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஓகே, இது எல்லாமே அந்த கொஷினில் நான் கேட்ட கொஷினுக்கான ஆன்சர் எல்லாமே இருக்கு. ஸோ அந்த கொஷின் இது வரைக்கும் ரீட் பண்ணாதவங்க அதுக்கான லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். போய் அந்த ஃபர்ஸ்ட் அந்த கொஷினையும் பாருங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும், உங்களால் ஆன்சர் பண்ண முடியுமான்னு தெரிஞ்சிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த RTDலயே 2 wire RTD, 3 wire RTD, 4 wire RTD. அதாவது நீங்க அந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்கு தெரியுங்களா, அந்த தெர்மோமீட்டர் இருக்குல்ல, ரெசிஸ்டன்ஸ் தெர்மோமீட்டர் இருக்குல்ல, அதோட பேக் சைடுல பாத்தீங்கன்னா ஒரு வயரிங் கனெக்ஷன் 2 லீடு இருக்கா, இல்ல 3 லீடு இருக்கா, இல்ல 4 லீடு இருக்கா அப்படின்றத பாருங்க. ஸோ ஜென்ரலா பாத்தீங்கன்னா ரொம்ப அக்யூரேசி ஃபார் இப்போ எக்ஸாம்பிள் இப்போ இந்த 2 லீடு இப்போ இது என்னன்னா ரெசிஸ்டன்ஸ், ஒயர் ரெசிஸ்டன்ஸ் தான் இதை டினோட் பண்ணிருக்கேன். இது எல்லாமே ஒயர் ரெசிஸ்டன்ஸ். ஓகே, இது எல்லாமே ஒயர் ரெசிஸ்டன்ஸ். இது PT100 உடைய ரெசிஸ்டன்ஸ் தான் நான் இப்படி போட்டிருக்கேன். ஓகே, இது 2 wire, இது 3 wire, இது 4 wire. ஓகே, சோ இதுல அக்யூரசி எதுல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 2 wireல இந்த டோட்டல் இப்போ டோட்டல் ரெசிஸ்டன்ஸ்னா நீங்க என்ன சொல்வீங்க, இதோட ரெசிஸ்டன்ஸ் பிளஸ் இந்த வயரோட ரெசிஸ்டன்ஸ். கரெக்ட்டுங்களா? சோ அது டோட்டல் ரெசிஸ்டன்ஸ். சோ இதுல அக்யூரசி உங்களுக்கு கிடைக்காது. எதுல? இந்த 2 wire RTD சிஸ்டத்துல கிடைக்காது. 3 wire RTD சிஸ்டத்துல கொஞ்சம் அக்யூரசியா இருக்கும் கம்பேர் வித் திஸ் ஒன். ஓகே, சோ அடுத்தது 4 wireல இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது 4 wire RTDல மோர் அக்யூரசி கிடைக்கும். ஸோ அதனால ஜென்ரலாக எல்லாருமே
ரொம்ப வந்து அப்ளிகேஷனுக்கு யூஸ் பண்ணுறது வந்து 2 wire RTD, சாரி 3 wire RTD இல்லைனா 4 wire RTD வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ மற்றது வந்து அதிகமாக வந்து அவங்க 2 wire RTD வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, 3 or 4 wire தான் யூஸ் பண்ணுவாங்க. கிளியரா? ஸோ இதுதான் இந்த இன்ட்ரடக்ஷன் இது. ஸோ இதில் வந்து ஜஸ்ட் டெம்பரேச்சர் சென்சார்னா என்ன, PT100னா என்ன, RTDனா NTCனா PTCனா என்ன, 2 wire RTD, 3 wire RTD, 4 wire RTD இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் நிறைய இருக்குது சரிங்களா. நான் 1 by 1 நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஸோ கொஷின் இதை முடிச்சதுக்கப்புறம் அந்த கொஷினை நீங்கள் ஒரு மாதிரி கோ த்ரூ பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு என்ன ஆன்சர், இதெல்லாம் என்ன ஆன்சர் அப்படின்றத அட்லீஸ்ட் இப்பயாவது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எந்த அளவு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத, உங்களுக்கு எந்த அளவு நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியும் சரிங்களா. ஸோ அவ்வளோதான், இன்றைக்கான டாபிக் அவ்வளோதான். ஸோ இன்னும் ஒரு நல்ல ஒரு விஷயத்தோட, இன்னும் ஒரு நல்ல ஒரு டாப்பிக்கோட உங்களை மீண்டும் சந்திப்பேன். ஓகே, ஸோ தேங்க்யூ, பாய். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கீப் வாட்சிங் மை சேனல் அண்ட் கீப் சப்போர்ட்டிங். பாய்.